இந்த லிங்க முத்திரை எப்படி நம்ம உடல்ல வெப்பத்தை அதிகப்படுத்துகிறது அப்படின்றத நாம ஒரு தெர்மல் இமேஜிங் கேமரா மூலமா கம்ப்ளீட்டா ப்ரூவ் பண்ணோம். அதே மாதிரி பல்வேறு உபகரணங்கள் இஜி இசிஜி அது மூலமா இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்முடைய லங்ஸ்ல உள்ள வெப்பம் 12% அதிகமாகுது அப்படின்றதையும், அதே நேரத்துல நம்ம உடலுடைய டெம்பரேச்சர் 1 டிகிரிக்கும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது. இன்க்ரீஸ் பண்ணி அந்த அந்த வெப்பம் அதிகப்பட்டு அதற்கப்புறமாக அவங்களுக்கு காய்ச்சல் குறைவதையும், நம்ம கோவிட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆக்சிஜன் லோடு ரொம்ப குறைவா இருக்கு, நிறைய மரணங்கள் அதில் தான் ஏற்பட்டது. ஆக்சிஜன் லோடு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு. இந்த முத்திரை என்ன பண்ணும் அப்படின்னா, உடனடியாக நம்மளுடைய நுரையீரலில் உள்ள சூடு அதிகப்படுத்துறதுனால, நுரையீரலில் உள்ள சளி இழக்கம் கொடுக்கறதுனால உள்ள ஆக்சிஜன் போறதுக்கான வழிவகை ஏற்படுத்துது. நிறைய பேர் அற்புதமா பயனடைஞ்சிருக்காங்க. ஒருவர் இருவர் கிடையாது. இந்த லிங்க முத்திரையை பயன்படுத்தி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க.